கிச்சன். நம்ம எப்போதும் இந்திய சாப்பாடு தான் சாப்பிட்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தாய் கிரில் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஓகே, வாங்க இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஓகே, இங்கே வெங்காயம் இருக்குது, பூண்டு, இது வந்து லெமன் கிராஸ், இது வந்து கொரியாண்டர், தென் உரப்புக்கு சில்லியும் இங்கே மெழுகு இடிச்சதை வச்சுருக்கேன். தென் மெயின் வந்து கோழி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். ஸோ ப்ரௌன் சுகர், சிக்கன் ஸ்டாக், லைட் சாய் சாஸ், டார்க் சாய் சாஸ், கொஞ்சம் ஹனி. ஓகே, வாங்க இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம இடிக்க போகிறோம். ஸோ லெமன் கிராஸ் இடிக்க கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் அதில் இதை நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் இடிக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு நம்ம இடிக்க ஆரம்பிச்சிடலாம். செகண்ட் வந்து நான் கொரியாண்டர் லீஃப் போட்டிருக்கேன். ஸோ அதையும் நான் இடிக்க போகிறேன். ஓகே, அடுத்த ஆனியன், ஓகே, இப்போ வந்து பூண்டு எல்லாத்தையும் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இடிக்கும் போதே நல்ல வாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த கொரியாண்டர் லீஃபும் அது கூட அந்த லெமன் கிராஸும் போட்டு ஃபர்ஸ்ட் இடித்தோம்ல, அதோடு சேர்த்து இதெல்லாம் போட்டு இடிக்கக்குள்ள நல்ல வாசமாக இருக்குது. ஓகே, கடைசி நம்ம சில்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடித்து வச்சது ரெடி ஆயிடுச்சு. ஸோ முதல் சொன்ன மாதிரி ப்ரௌன் சுகர், பிளாக் பெப்பர், சாய் சாஸ், சிக்கன் ஸ்டாக், டார்க் சாய் சாஸ், லைட் சாய் சாஸ் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம எப்படி அந்த சாஸ் ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு அகலமான பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ப்ரௌன் சுகரும் பிளாக் பெப்பரும் போட்டோம். அப்போது இது வந்து நம்ம இடித்து வச்சது. ஓகே, லைட் சாய் சாஸ், டார்க் சாய் சாஸ், சிக்கன் ஸ்டாக், ஹனி ஊற்றுக்குள்ளதே ரொம்ப அழகு. ஓகே, இப்போ நம்ம இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். சரி, நான் ஆல்ரெடி இதில் சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணனால அதில் உப்பு இருக்கும். ஸோ அதனால் எதுக்கும் நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, உப்பு ஆல்ரெடி இருக்குது. இப்போது இதில் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ண வேண்டியது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எண்ணெயும் ஹனியும் வச்சுருக்கேன். ஸோ இப்போ லைட்டாக அதில் எண்ணெய் விட்டுக்கேன். அப்புறம் மேலே லைட்டாக ஹனி, அப்படியே அந்த சாஸையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த கோழியெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடலாம். கோழியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. வாவ், சூப்பராக இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, வாவ், உங்கள் சிக்கன் ரெடி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, போத் சைட்ஸ் எல்லாமே நல்லா வந்துருச்சு. ஓகே, ரெடி டு சர்வ். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஆல்ரெடி நான் பிளேட் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து